Jyoti CNC automation IPO பத்தி தான் இந்த ஷார்ட்ஸ்ல நம்ம பார்க்க போறோம். இவங்க பாத்தீங்கன்னா இந்தியால செகண்ட் லார்ஜஸ்ட் CNC மிஷின் மேனுஃபேக்சரர். வேர்ல்டு லெவல்ல பாத்தீங்கன்னா இவங்க வந்து 12th லார்ஜஸ்ட் CNC மிஷின் மேனுஃபேக்சரர். இவங்களோட இஷ்யூ சைஸ் எவ்வளவுன்னு பாத்தீங்கன்னா 1000 crores. IPO டேட் பாத்தீங்கன்னா January 9 to January 11. லிஸ்டிங் டேட் பாத்தீங்கன்னா January 16. அப்புறம் பிரைசிங் பேண்ட் பாத்தீங்கன்னா 315 rupees to 331 rupees per share. கம்பெனியோட ரெவன்யூ பாத்தீங்கன்னா லாஸ்ட் 2 இயர்ஸ்ல 61% இன்க்ரீஸ் ஆகி 953 crores ஆகுது. கம்பெனியோட நெட் ப்ராஃபிட் பாத்தீங்கன்னா 15 crores இருக்கு. கம்பெனியோட மார்க்கெட் கேப் பாத்தீங்கன்னா 7500 crores. ரிட்டர்ன் ஆன் ஈக்விட்டி பாத்தீங்கன்னா 18%, ரிட்டர்ன் ஆன் நெட் வொர்த் பாத்தீங்கன்னா 18%, டெப்ட் டு ஈக்விட்டி பாத்தீங்கன்னா 10 கிட்ட இருக்கு, ரொம்பவே அதிகம். கிரே மார்க்கெட் பிரீமியம் வந்து 100 rupees கிட்ட ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. நீங்க எவ்வளவு லிஸ்டிங் இன் எதிர்பார்க்கலாம் பாத்தீங்கன்னா 30% நீங்க எதிர்பார்க்கலாம். லிஸ்டிங் இன்காக நீங்க இந்த IPO அப்ளை பண்ணா கன்சிடர் பண்ணலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா வீடியோ லைக் பண்ணிக்கோங்க. உங்களோட இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் நாலேஜ் அப்கிரேட் பண்ணிக்கிறதுக்கு நம்ம சேனல் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.